வணக்கம் அண்ட் வெல்கம் டு குட்டி கார்டன் ஸ்டோரிஸ். இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான தைலம் தாங்க. இந்த தைலம் வந்து சளி, இருமல், அப்புறம் மார்பு சளி கட்டிட்டு இருக்கும். குழந்தைகள்லாம் ரொம்ப சளி பிடிச்சாலே மூச்சு விடவே சிரமப்படுவாங்க. அவங்களுக்கு முதுகுல, அதுக்கப்புறம் அந்த மார்பு பகுதியில இந்த தைலமை தேய்ச்சி விட்டு பாருங்க, உங்களுக்கு நல்லாவே டிஃபரன்ஸ் தெரியும். சில பொருட்கள்லாம் நம்ம குட்டி கார்டன்ல இருந்தே எடுக்க போறோம். சில பொருட்கள்லாம் நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். நீங்க வந்து வாங்கி இதை வந்து வீட்டுல செஞ்சு நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து எப்போ வேணாலும் இது யூஸ் பண்ணலாம். இந்த சளி டைம்லயும் சரி, அப்புறம் முட்டி வலி, முழங்கால் வலி இருக்கும்போதும் சரி, இந்த தைலம் பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு நல்லாவே டிஃபரன்ஸ் தெரியும். ஸோ நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுடைய ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷன் மாதிரி. ஸோ வாங்க நம்ம குட்டி கார்டனுக்குள்ள போலாம். ஸோ இந்த பொருட்கள் வச்சு தாங்க நம்ம இந்த தைலம் செய்ய போகிறோம். சில பொருட்கள்லாம் நம்ம குட்டி கார்டன்லேருந்தே பறிச்சுட்டு வந்துட்டேன். இது என்னென்ன பொருட்கள், என்னென்ன பலன்கள் எல்லாமே பார்க்கலாமாங்க. ஸோ முதல் பொருள் பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா கற்பூரம், பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து தேங்காய் எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு போட்டு அதில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு மார்பு பகுதி, முதுகு பகுதி இங்கெல்லாம் தேய்ச்சி விடுவாங்க. நல்லா உள்ளங்கை, உள்ளங்காலில் கூட சம்டைம் தேய்ச்சி விடுவாங்க. இதில் என்ன பலன்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சளி, இரும்பல், அப்புறம் குழந்தைகள்லாம் நைட்டு சளி பிடிச்சதுன்னா தூங்கவே கஷ்டப்படுவாங்க. அந்த எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அதுக்காக இப்படிப்பட்ட அற்புதமான பச்சை கற்பூரம் தான் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்த பொருள் புதினா உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மென்தால் கிறிஸ்டல்ஸ், அதுதான் ஆட் பண்ண போகிறோங்க. சாதாரணமாகவே தைலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட உடனே ஒரு சில்னஸ் கொடுக்கும். நமக்கு அந்த சில்னஸ் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த மென்தாலுக்கு இருக்குது. நார்மலாகவே சளி பிடிச்சாலோ இல்லை ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கோ இந்த மென்தாலோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா அந்த மூக்கில் இருக்கிற சளிகள், அந்த அடப்பெல்லாம் வந்து கிளியர் பண்ணக்கூடிய தன்மை கொண்டதான். தைலம் அப்படின்னாலே மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இந்த புதினா உப்பு அப்படின்னு சொல்லப்படுற மென்தால். ஸோ இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்த பொருள் ஓம உப்பு. இது பேர் தைமால் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஒரு மாதிரி சளி பிடிக்கிறதுக்கு முன்னாடி தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனைகள், அப்புறம் வலி நிவாரணியாக கூட செயல்படும். ஆஸ்மா பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் உடம்புல வந்து ஒரு மாதிரி பெயின் வரும் இல்லையா, ஜுரம்லாம் வரும்போது, அதுக்கு கூட ரொம்பவே நல்லதாங்க. அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். இது வந்து நம்ம தைலத்துக்கு பேஸ் மட்டும் இல்லைங்க, இதுல நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கு. ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் தசை பிடிப்பு இருக்கிறவங்க ரெகுலராகவே தேங்காய் எண்ணெயை லைட்டா சூடு பண்ணி பயன்படுத்திட்டு வரலாமாங்க. இதனால பிளட் சர்க்குலேஷன் அதிகமாயிட்டு அந்த மூட்டு வலி, அப்புறம் மூட்டு ஜாயிண்ட்ல இருக்கிற ஜவ்வுலாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் ரொம்பவே பயன்படுவாங்க. அடுத்தது கற்பூரவள்ளி இலைகள். இதை நம்ம குட்டி கார்டன்ல இருந்தே நான் எடுத்துட்டு வந்துட்டேன். சளி, இருமல், அதுக்கப்புறம் மூக்கடைப்பு எல்லாத்தையுமே போக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் மூட்டு வலி, தசை பிடிப்பு எல்லாத்துக்குமே நிவாரணம் கிடைப்பதற்கு இந்த கற்பூரவள்ளி அற்புதமான ஒரு மூலிகை பொருள் அப்படின்னு சொல்லாங்க. சளி பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலை ஒன்று மென்னாலே போதும், உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா வெற்றிலை. ஸோ அதுவும் நம்ம வந்து குட்டி கார்டன்லேருந்தே எடுத்துக்கலாம். ஒரு 4 இலைகள் போல் நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்குமே அற்புதமான ஒரு மூலிகை பொருள் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலை தான். ஈவன் குழந்தைகளுக்கு கூட வெற்றிலை, பூண்டு, அப்புறம் மிளகு, ஜீரகம்லாம் போட்டு கஷாயம் மாதிரி காய்ச்சி கொடுப்பாங்கங்க. உடம்புல இருக்கிற வலிகளை போக்கும், அதே மாதிரி சளி, இருமல் தொல்லையிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். சில பேருக்கு மூட்டுல வந்து வீக்கம் இருக்கும், சதை பிடிப்புகள்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி வீங்கி போயிடும். அதுக்கு கூட ஒரு வலி நிவாரணியா இதை பயன்படுத்தலாம். அடுத்த பொருள் துளசி. ஸோ நம்ம குட்டி கார்டன்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். எல்லார் வீட்லேயும் கட்டாயம் வளர்க்க வேண்டிய ஒரு செடி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா துளசி தான். ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக கோல்டு ஆகட்டும், சளி, இருமல், காய்ச்சல், அப்புறம் மார்பு சளி எல்லாத்துலேருந்தும் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஒரு 2 துளசி வாயில் பிச்சு போட்டுட்டாலே போதுங்க, உங்களுக்கு அதுலேருந்து நிவாரணம் கிடைக்கும். இப்போ தைலம் எப்படி செய்யறதுன்றத பார்க்கலாம்ங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5 வெற்றிலை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு துளசி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கற்பூரவள்ளி இலைகள் எல்லாமே போட்டுக்கலாம்ங்க. இதை வந்து மையா அரைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் நம்ம எண்ணெய் செய்ய போகிறோம். ஸோ இந்த மாதிரி அரைச்ச பிறகு தேங்காய் எண்ணெய் ஒரு 50 ml போல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பொருட்கள்லாம் நல்லா வடிகட்டி அந்த எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் நம்ம அந்த தேங்காய் எண்ணெயில் ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சாரை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது அந்த தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடணும். இப்போ அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு இந்த எக்ஸ்ட்ராக்டை ஊற்றிட்டு சிம்லேயே கொதிக்க விடுங்க.
நம்ம சிம்லேயே வச்சு ஏன் செய்யணும்னு சொல்கிறேன்னா, இந்த எக்ஸ்ட்ராக்டில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், எண்ணெய் வந்து நல்லா தெறிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதனால் நம்ம சிம்லேயே வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் போல் நல்லா கொதிக்க விட்டுட்டே இருந்தீங்கன்னா எண்ணெய் தனியாக அந்த கசடுகள் தனியாக பிரியும். இதோ பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் தனியாக இந்த கசடுகள் தனியாக பிரிஞ்சிடுச்சு ஒரு 1/2 அன் ஹவர்லேயே. ஸோ சிம்லேயே வந்து நான் நல்லா அடி பிடிக்காமல் இதை கிளறிட்டே இருக்கேன். டார்க் க்ரீன் கலரில் சூப்பராக நமக்கு இந்த எண்ணெய் கிடைச்சிருச்சுங்க. இப்போ வந்து இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டின பிறகு அதை நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆற விட்டுருங்க. இப்போ எண்ணெயை வந்து நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ நம்ம தைலம் செய்கிறதுக்கு ஒரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா கண்ணாடி ஜார் அது மாதிரி எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணவே கூடாது, கண்ணாடி பவுலில் மட்டுமே செய்யணும். ஸோ இந்த மாதிரி நான் ஜாடி எடுத்திருக்கேன். இந்த ஜாடியில் வந்து இப்போ பச்சை கற்பூரம் போட்டுக்கிறேன். அடுத்தது ஓம உப்பு. இது எல்லாத்தையும் நீங்கள் பொடி பண்ணி கூட சேர்க்கலாம், பட் நான் அப்படியே போட்டுக்கிறேன், அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே கரைஞ்சிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா புதினா உப்பு. இந்த 3த்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே அந்த ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்த எண்ணெயை வந்து இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே கரைஞ்சிடும். லைட்டாக ஒரு மரக்கரண்டி வச்சு கலக்கி மட்டும் விட்டுருங்க. நம்மளோட மூலிகை தைலம் இப்போ சூப்பராக தயாராகிடுச்சுங்க. இப்போ நான் மூடியில் மூடிட்டேங்க. இது ஓவர் நைட் அப்படியே விட்டுடுறேன். மறுநாள் காலையில் இதை வந்து நம்ம ரோல் ஆன் பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட ஏற்கனவே யூஸ்டு ரோல் ஆன் பாட்டில் ஒன்று இருக்குங்க. இதில் வந்து இந்த எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணிக்கிறேன். இதை வந்து நீங்கள் அப்படியே உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ, சளி பிடிச்சிருந்தாலோ, இல்லை தலைவலி இருந்தாலோ, முட்டி வலி, முழங்கால் வலி, இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின் ப்ராப்ளம்ஸ் எது இருந்தாலும் சரிங்க, இதை அப்படியே அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அத்தனை பேருக்கும் இது பயன்படுத்தலாங்க. இந்த மாதிரி ரோல் ஆன் பாட்டிலில் ஊற்றி வைக்கிறதால உங்களுக்கு ஹேண்டியாக எங்கே வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், ட்ராவல் டைமில், ஆஃபீஸ்க்கு, அந்த மாதிரியெல்லாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எந்த வீடியோ போட்டாலும் அது உங்களை வந்து சேரும். மறக்காம இந்த தைலம் கண்டிப்பா வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் கண்ணாடி பாட்டில்ல மட்டுமே ஸ்டோர் பண்ணி வைங்க, பிளாஸ்டிக் பாட்டில்ல ஸ்டோர் பண்ணாதீங்க. ஒரு ரோல் ஆன் மாதிரி கூட நீங்க வந்து ஹெட் ஏக் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம், ஈஸி டு கேரி அப்படின்னு கூட சொல்லாங்க. ஸோ கண்டிப்பா வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் இதே மாதிரி பயனுள்ள தகவல்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.